எல்லா நண்பர்களுக்கும் நம்முடைய புதிய ஒரு வீடியோல வணக்கம், வெல்கம், ஸ்வாகதம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து சுபின் அப்படிங்கிற நம்முடைய நண்பர் ஒருத்தங்க அவருடைய வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆடியோ செட்டப்பை நமக்கு வீடியோ ஃபார்மேட்ல சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோல அவருடைய ஆடியோ செட்டப்பை பார்க்கலாம். அவங்க யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 5.1 அசம்பிள்டு ஆம்பிளிஃபையர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் ஊஃபர் ப்ளஸ் வந்து ஒரு டியூட்டர் அடங்கின பாக்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களாம் வீட்டில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கா செட்டப்பாக பண்ணியிருக்காங்க. அப்போ நண்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடியோ செட்டப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாம் ஏன் இந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு செட்டப்பில் வந்து ஆடியோ சிஸ்டம் வச்சுருப்பாங்க வீட்டில். ஸோ அதை இதன் மூலமாக மற்றவங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லை, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான பட்ஜெட்டில் ஒரு அத்தியாவசியம் குவாலிட்டியாட்டு ஒரு செட்டப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பட்ஜெட்டு சில பேருக்கு பார்க்குறப்போ இதே மாதிரி கூட நம்ம பண்ணால் போதும் அப்படிங்கிற சிந்தனைகள் உருவாகும். ஸோ பல கான்செப்டுகள் வந்து நமக்கு இதன் மூலமாக கிடைக்குது. ஸோ அதனால தான் இதை நம்ம இந்த மாதிரி வீடியோஸை போஸ்ட் பண்ணுறோம். அப்போது உங்ககிட்டையும் இதே போல் ஆடியோ செட்டப் இருந்துச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக வீடியோ எடுத்து சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ தாராளமாக நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ இஷ்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ மீண்டும் இதே போல் ஒரு அடிப்பொலி வீடியோ மட்டும் நம்ம சந்திக்கிறது வரைக்கும் நன்றி, வணக்கம்.